இன்றைக்கி கருப்பு உளுந்து வச்சு ஒரு சூப்பரான கஞ்சி ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பவுலில் ஒரு அரை கப்பு கருப்பு உளுந்து எடுத்துக்கிட்டேன். இது ரொம்ப ஹெல்த்தியானது. நான் இதில் ஏற்கனவே இன்னொரு ரெசிபியும் போட்டிருக்கிறேன். இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இது நல்லா ஊற வச்சுக்கோங்க, வாஷ் பண்ணிவிட்டு. நான் இதை கொஞ்சம் வெளில வச்சனால ஸ்ப்ரவுட்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் அப்படியே கூட இதை வேக வச்சுக்கலாம். இந்த ஒரு குக்கரில் பார்த்தீங்கன்னா எனக்கு தண்ணி இதை குக்கர் ஆட் பண்ணிக்கிட்டேன். 2 விசில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்துடும். இப்போ வேக வச்ச உளுந்து நல்லா மிக்ஸி ஜாரில் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க, இந்த பேஸ்ட்டாக. இப்போ அதே பேனில் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு வேக வச்ச தண்ணியும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். அது வரையும் நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் லைட்டாக உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் வாசனைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கஞ்சி. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து திக்கான கன்சிஸ்டன்சி வரும்போது நான் இன்றைக்கி இனிப்புக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கிறேன். நாட்டு சக்கரை ரொம்ப நல்ல